ஏற்காடில் என்ன தான் நேச்சுரல் அட்ராக்ஷன்ஸ் இருந்தாலும் மேன்மேட் அட்ராக்ஷன்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்க தான் செய்யுது. அதில் ஒன்று தான் இந்த பீக்கு பார்க். இது ஏற்காடு லேக்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து ₹250 பர் அடல்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் உள்ள பேர்ட்ஸ் கேஜ் போகிறதுக்கு முன்னாடி ஆன் த வேல வந்து நிறைய சிக்கன் அந்த மாதிரி பேர்ட்ஸ் அங்கே வந்து நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் அதை பார்த்துட்டே போகலாம். ஐ திங்க் இது வந்து வான்கோழின்னு நினைக்கிறேன். இது ஒரு சவுண்ட் மேக் பண்ணுது, அதுவே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்துச்சு. வாத்தை பார்க்குறதுக்காக நம்ம பேர்ட்ஸ் பார்க் வரல, பட் ஸ்டில் அதுவும் அங்கே இருந்துச்சு. இது வந்து இன்ட்ரெஸ்டிங். ஆஸ்ட்ரிச் கொஞ்ச நேரம் கூட இது ரெஸ்ட் எடுத்த மாதிரி தெரியல, கண்டினியூஸாக வந்து சுற்றிலே இருந்துச்சுங்க. கிட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எல்லா பேர்ட்ஸ் இதுக்கு முன்னாடியும் அதோட டீட்டெயில்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் 3 ஆஸ்ட்ரிச் இருந்துச்சு. எல்லாமே வந்து ஆக்டிவாக தான் இருந்துச்சு. லவ் பேர்ட்ஸ் பார்க்குறதுக்குன்னே இங்கே ஒரு பெரிய இடம் இருக்குது. இந்த 2 கேஜுமே வந்துட்டு ஃபார் லவ் பேர்ட்ஸ். நீங்கள் வந்து இன்கேஸ் ஈவினிங்காக வந்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மேக் பண்ணுற சவுண்டு, அது ஆக்டிவாக அங்கேயும் சுற்றிட்டு இருக்கிறது, அது எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சர்டன் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. லைக் ரொம்ப சவுண்டாக கத்தக்கூடாது, இன்கேஸ் வந்து பேர்ட் வந்து ரொம்ப வந்துச்சுன்னா அதை பயன்படுத்தக்கூடாது, அந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன். கீழே பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நம்ம கெமிஸ்ட்ரி லேபில் பார்த்தது. மேபி இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக அதை அங்கே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே டைரெக்டாக நம்ம கேஜ் உள்ளே போக முடியாது, அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு கேஜ் வச்சுருக்காங்க. ஸோ இன்கேஸ் அந்த பேர்டு எதாவது தப்பிச்சு பறந்து வந்துச்சுன்னா கூட இந்த கேஜில் வந்து தங்கிடும். ஸோ தட் அவங்க அந்த வெளியே கேட் மூடிட்டாங்க அப்படின்னா வெளியே போகிறதுக்கான சான்சஸ் இல்லை. இங்கே மெயினாக நம்ம உள்ளே வர்றதுக்கு காரணமே வந்து நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ இது வந்து கரெக்டான டைமு நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொன்னதால் நாங்கள் உள்ளே வந்தப்போ அவங்க வந்து நிறைய ஆப்பிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சது தாங்க. எல்லாம் எங்கே இது வந்துச்சுங்கன்னு தெரில, எல்லாம் வந்து ஏறி உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சிங்க. அந்த பிளேட்டோட நம்ம கையிலையும் கொடுத்துட்றாங்க. ஃபஸ்ட்டு வில் கெட் யூஸ் டு அது டைரெக்டாக கையில் வந்து உட்காந்து சாப்பிடாம அந்த பிளேட்டில் உட்காந்து சாப்பிடுது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் அந்த எல்லா ஆப்பிள்ஸையும் சாப்பிட்டு தீர்த்துருச்சு. உள்ளே போகும்போது நமக்கு வந்து கையில் வந்து நிறைய நெல் விதைங்க அந்த இதெல்லாம் தராங்க. ஸோ தட் உள்ளே போனோம் அப்படின்னா அதுங்க கையில் வச்சுக்கும்போது அதுங்க எல்லாம் வந்து உட்காந்து நல்லா சாப்பிடுதுங்க. ஒன்று விடாமல் சாப்பிட்றதுங்க எல்லாத்தையும். ஸோ இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். நீங்கள் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெல் வாங்கிக்கலாம். வாங்கிட்டோம் அப்படின்னிங்கன்னா அது வந்துட்டு நீங்கள் நடந்து போகும்போதெல்லாம் கூட அதுங்க உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டே வருதுங்க. சம்டைம்ஸ் வந்து என்னோடய ரிங்கு எல்லாத்தையும் சேர்த்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இட் வாஸ் குட், இட் வாஸ் வெரி நைஸ். அங்கே உள்ளேயே வந்து 2-3 கேஜஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒன்று வந்து சில குரூப் ஆஃப் பேர்ட்ஸு, சிலது வந்து இன்னும் சில குரூப் ஆஃப் பேர்ட்ஸ் அப்படின்ற மாதிரி செப்பரேட்டாக பிரித்து வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று வந்து மிஸ்டர் என்னன்னு தெரியல வந்துட்டு அவருக்கு நெல் அந்த ஃபுட்டு எதுவும் பிடிக்கல. என்னோடய காலர் பட்டன் தான் ரொம்ப பிடிச்சிச்சின்னு நினைக்கிறேன். அது வந்து ஆல்மோஸ்ட் பாதிக்கு மேலே நல்லா கடிச்சிச்சிங்க. அது சாப்பிடுதா இல்லை கீழே துப்பிடுமான்னு தெரியல. பட் டிஷர்ட் பட்டன் மட்டும் போச்சு, அது தட்ஸ் ஃபார் ஷுர். ஆனால் அதுங்க கிளம்புறப்போ நம்மளை ஒரு வழி பண்ணிட்டு போயிட்டுங்க. ரொம்ப பயந்துட்டேன். இப்போ கிளம்புறத மட்டும் பாருங்களேன், ஒரே நிமிஷம். அபூர்வ சகோதரர்கள் அப்பு கூட வருமே அந்த மாதிரி இருந்துச்சு இந்த பேர்டு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஓவரால் இட் வாஸ் அ வெரி நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக வந்து ஒரு ₹250 நீங்கள் இங்கே டைம் ரொம்ப நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பாப்பி ஹில்ஸ் அட்வென்ச்சர் பார்க். கிட்ஸ் வந்து பேர்ட்ஸை பார்த்து பயந்ததால் நாங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக இந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு தீம் பார்க்கு கூப்பிட்டு வந்தோம். இங்கே வந்து சின்ன விளையாடுறதுக்கான இடம், இந்த போட்ஸு, கன் ஷூட்டிங் அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. நீங்கள் இதை இண்டிவிஜுவலாகவும் பே பண்ணலாம், இல்லை ஒரு பேக்கேஜாகவும் எடுத்துக்கலாம்.
பேஸ்ட் ஆன் யுவர் கம்ஃபர்ட். அதுக்கு தகுந்த மாதிரி வி கேன் பிளான் இட். எனக்கு இங்கே ஒரே ஒரு குறை தான் பட்டுச்சு. இடம் நல்லா இருந்தாலும் அங்கே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் வந்துட்டு கோஆப்ரேட்டிவாக இல்லை. ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்ணாங்க. பட் கிட்ஸு டெஃபினெட்லி என்ஜாய். ஸோ அதனால தானே போகிறது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல், என்ன தான் இருந்தாலும் நம்ம லேக் மாதிரி வராது. ஸோ லேக்கு போயிட்டு வி ஆர் டன் வித் ஏற்காடு. நான் இதுக்கு முன்னாடி லேக் ஃபாரஸ்ட் கிளப் மஹிந்திராவோட வீடியோ போட்டிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் பார்க்கலைன்னா என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப் டு மை சேனல். பை.